Hello friends, welcome to Kamus Tasty Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி Orapadai. வாங்க எப்படி பண்ணுறது. தேங்காய் 2 ஸ்பூன், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி, துருவின வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், பூண்டு, பெருஞ்சீரகம், சோம்பு, தக்காளி, உப்பு. இப்போது 1.5 கப் இட்லி அரிசிக்கு 3/4 கப் கடலைப்பருப்பு, 1/2 கப் துவரம்பருப்பு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாவை இதுமாரி குறைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அடைக்கு தேவையான பொருளை நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு 10 பல்லு பூண்டு, 2 ஸ்பூன் சோம்பு, தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம அரைச்சாச்சு. அதை எடுத்து இந்த மாவோட கலந்துக்கலாம். முதல்ல ஒன்றும் போடாமல் அரைச்ச மாவோட கலந்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் துருவின தேங்காய் அதை ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு கப் வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இந்த அரை தக்காளியை நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம அடையோடு சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டை இன்னும் அதிகம் பண்ணி தரும். வீட்டில் முருங்கைக்கீரை இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தோசைக்கல்ல நல்லா காஞ்சிருச்சு. இது தேவையான அளவுக்கு எண்ணெய் அல்லது நெய் ஊற்றிக்கலாம். ஏடா சுவையான ஒரப்படை ரெடி ஆகிடுச்சு. இது எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.